ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாகையும் மாத்திரம் கருணை வைத்து, பாத்திரமாகையும் மாத்திரம் கருணை, பாத்திரனை யுத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவருக்கு பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேளையில் தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா. அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். வாழ வயதின் குமாரன் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறான். அவைகளால் தன் அம்பார துணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான். அவர்கள் ஞானம் அடையாமல் ஒளிமுக வாசலில் சத்துக்களோட பேசுவார்கள். ஜெபம். எங்கள் நல்ல தகப்பனே, தந்த அந்த நல்ல நாளுக்காக ஆவியானவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எஸ்ப்பா, இந்த நாளிலும் தகப்பனே இந்த புதுமனையை கட்டுவதற்கு ஆண்டவரை அஸ்திபாரம் விடுவதற்கு தேவன் உதவி செய்தீங்க. அதற்காக சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் மூளைக்கல்லாய் இருந்து தகப்பனை எல்லாவற்றையும் நடத்தி தரும்படியாய் செபிக்கிறோம். தகப்பனே அப்பா, கட்டுகிறவங்களை ஒப்பு கொடுக்குறோம், குடும்பங்களை ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவர் நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, இதை கட்டுகிற ஒவ்வொரு கொத்தனாருக்கும் ஆண்டவரே நல்ல சுகத்தையும் பலத்தையும் கர்த்தர் கொடுங்க, ஞானத்தை கொடுங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் வழி நடத்துங்க. எல்லா வேலைகளும் நேர்த்தியாய் செய்யப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.